The doors are closing. Please stand clear of the door. The 3D release. Terror, Gobal, terror. Terror, man, terror. Gobal. இல்ல என்ன பண்றது? ஒட்டு மீச வச்சிட்டு நான் சொல்றேன். பென்சில் வச்சு வேலை நான் எனக்கு ஒரு பிரச்சனை. வாடா அப்படிமா. ஏய் போட்டோ வீடியோ எடுக்காதீங்க. யூடியூப்ல போட்டீங்க. ஹாய். அழகா மீட்டிங் முடிங்க. ரெண்டு மாசம் முன்னாடியே பிளான் பண்ணியாச்சு. உங்ககிட்ட கேட்டா பிளான் பண்ணுவாங்க. இதான எல்லாத்துக்கும் ஃபுல்லா காரணம். நல்ல படம் எடுத்துடியா? என்ன பண்ணீங்க? நான் எதுவும் பண்ணல. செயல்படி கிடையாது. கார் எப்படி வாட்டினீங்க? அரவிந்த் சொல்லுவார் என்னை பற்றி சொல்லுப்பா. 80 போகுதே ஏன் இவ்வளோ ஸ்பீட் போகிறேன்னு கேளு. 80 கூட போகலாம் அவமானம் காருக்கு. கோடு எஸ்சி பேட்டரி ட்ரை ஆகி போயிடுச்சுடா. நிறுத்துக்குப்பா. காட்டு பார்க்கலாம். இன்னைக்கு மயக்கமே வந்துடும்ல. ஆண்ட்ரு வந்தாரா? வந்தாங்க சரன்னு பார்த்துன்னு வந்த மாதிரி டபாக்குன்னு எடுத்துன்னு வந்தாரு வெளியில. ஹவுஸ் கோயிங் அப்படின்னாரு. அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவனை எடுங்க. அப்பதான் எஃபெக்டிவ் இல்லையா? எது சிரிச்ச சொல்ல என்ன சொல்லு என்ன சொல்லு என்ன சொல்லு கம்ப்ளீட் பண்ணி அவ்வளோதான். என்ன சொல்லு என்ன சொல்லு செலிபிரிட்டின்னு சொல்லி என்ன போட்டு போயிட்டு போறாங்க. சுற்று போறாங்க. The doors are closing. Please stand clear of the door. மாமா